பாவலர் எரிசின கொற்றவன் அவர்களின் கவிதை வடிவில் காமத்துப்பால். நித்தில பொய்கையைப் போல் நீலவானாய் நீ இருக்க, நீருண்ட மேகமாய் நான் நீந்துவதும் எக்காலம். ஊன்கூடு உயிர் சுமக்கும் உறுதியற்ற நிலை மறந்து தேனுக்குள் இனிமையைப் போல் திளைத்திருப்பதெக்காலம். அண்டப் பெருவெளியில் அலைகின்ற கோள்களைப் போல் ஏகாந்த இறுக்கத்தில் நாம் இருப்பதெக்காலம். துடிக்கும் புலனின்பம் தொல்லை என்று எண்ணாமல் பேரின்பம் நாம் அடைந்து பேறு பெறுவதெக்காலம். அர்த்தம் விளங்காத அக்கால சொற்களைப் போல் புலன்களுக்குள் பொருள் தேடி பூ பூப்பதெக்காலம். பெண் என்றும் ஆண் என்றும் பேதங்கள் விட்டொழித்து கடலான காமத்தின் கரை காண்பதெக்காலம். சந்தத்தில் வந்து விழும் சத்தான கவிதையைப் போல் இன்பத்தில் போய் விழுந்து எல்லை காண்பதெக்காலம். ஈரப்பதம் நிறைந்த இளந்தென்றல் காற்றினைப் போல் எப்போதும் நாம் இணைந்து இடம் பெறுவதெக்காலம். சம்மதிக்க செய்து இந்த சுந்தரியை பிரிந்தவனே, உனை பற்றி தூற்றாமல் ஊர் இருப்பதெக்காலம். சம்மதிக்க செய்து இந்த சுந்தரியை பிரிந்தவனே, உனை பற்றி தூற்றாமல் ஊர் இருப்பதெக்காலம். தூற்றாமல் ஊர் இருந்தால் துன்பம் தரும் பசலையது, வந்ததுவும் நல்லதென்பேன் வாழும் காதல் முக்காலம். தூற்றாமல் ஊர் இருந்தால் துன்பம் தரும் பசலையது, வந்ததுவும் நல்லதென்பேன் வாழும் காதல் முக்காலம். திருக்குறள். பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் 119. பசப்புறு பருவரல். குறள் எண் 1190. பசப்பென பேர் பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை தூற்றார் எனின். பொருள்: என்னை சம்மதிக்க வைத்து பிரிந்து சென்ற அவரை ஊர் தூற்றாமல் இருக்குமேயானால் நான் பசலை படர்ந்தவள் என்று பெயர் பெறுவதும் நல்லது என்று நினைக்கிறேன்.